ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எஸ்கே சொன்னால் பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா இதான் கம்ப்ரஸர் புள்ளி. இது கம்ப்ரஸர் கிளச்சுன்னுவாங்க. இது மேக்னெட்டிக் காயில். ஏசி ஆன் வந்து மேக்னெட்டிக் காயில் எப்படின்னா உள்ளே வைண்டிங் இருக்கும். இந்த வைண்டிங் வந்து மேக்னெட்டாக மாறும்போது இப்போ கிரிப்பாக ஒட்டும் போது சேம் சுற்றும்போது கம்ப்ரஸர் பம்பிங் நடக்கும். இது வண்டியில் போயிடுச்சு, அது மாற்றுறோம். புதுசு பார்த்துட்டு இது புதுசு கிளச்சு மேக்னெட் காயில். நார்மலாக வண்டி ஓடும்போது வந்துன்னா இது புள்ளி மட்டும் தனியாக சுற்றும். ஏசி அனுபவம் தான் இது மேக்னெட்டாக மாறும்போது இந்த கிளச்சு காயில் ப்ரெஸ் பண்ணி சேர்ந்து சுற்ற ஆரம்பிக்கும். இதுதான் ஏசி கம்ப்ரஸரோட ரியாக்ஷன். இது தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.